வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போல்லாம் கொஞ்சம் போர்டு வந்து கொஞ்சம் டிலே ஆகுது ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு. அது ஏன்னு காரணம்னா நீங்களே பாருங்கள். பார்சல்ஸும் வெளியூர்லேருந்து நிறையா வந்துட்டுருக்கு. ப்ளஸ் வந்து லோக்கல்லையும் போர்ட்ஸ் கொஞ்சம் நிறையா வந்துட்டுருக்கு. அதனால கொஞ்சம் ஒர்க்கு டிலே ஆகுது. நானும் வந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சில நாள் நைட்டில் கூட இப்போல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால சில இது 1-2 வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. சாரி ஃபார் த இன்கன்வீனியன்ஸ். எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாத்தையும் நல்லபடியாக சூப்பராக பண்ணி உங்களுக்கு ஃபேவராக எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுக்கணுமோ முடிச்சு கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன்.